தேட்டர்ஸில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கிற குபேரா படம் எப்படி இருக்குன்றத பார்த்தலாம். குபேரா படம் உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சுங்க. இன்டர்வல் வரைக்குமே செம்ம எங்கேஜிங்காக கிரிப்பிங்காகவே இருந்துச்சு. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தனுஷ்லாம் வேறு லெவலில் பண்ணியிருந்தாரு. பேக்ரவுண்ட் ஸ்கோருமே செம்மையாக இருந்தது. செகண்ட் ஹாஃபில் தாங்க நம்ம அந்த லேகே ஃபீல் பண்ண முடியுது. படம் பார்த்தீங்கன்னா செம்ம லென்த்து. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒன்றுமே நம்மளுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே லென்த்து தான். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒன்றுமே தெரியல. செகண்ட் ஹாஃபில் நம்மளுக்கு அந்த லென்த்து தெரியுது. ஒரு சில சீன்ஸை வந்து ட்ரிம் பண்ணியிருக்கலாம். 3 ஹார்ஸ் 3 மினிட்ஸ் படம் ஓடுது. அதை வந்து ஒரு 2 ஹார்ஸ் ஒரு 45 மினிட்ஸ் ஆர் 50 மினிட்ஸ்க்கு பண்ணியிருக்கலாம். பட் அவங்க பண்ணலை. பட் இருந்தாலுமே நம்மளுக்கு ஓகேங்க. ரொம்ப வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு செகண்ட் ஹாஃபு. ஓவராலாக ஒரு படமாக பார்க்கும்போது படம் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சுங்க. ஒரு நல்ல படம், ஒரு நல்ல ஒரு மெசேஜு. கண்டிப்பாக அந்த படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். ஒர்த்து தான்.